ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் சாகித்யா ஸ்ரீ vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜ் டூர். நாங்கள் வச்சுருக்கிற ஃப்ரிட்ஜ் கம்பெனி வந்து வேர்ல்பூல். நீங்கள் என்ன ஃப்ரிட்ஜ் கம்பெனி வச்சுருக்கீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு எல்லா திங்ஸையும் காமிச்சிடுறேன், அப்புறமா அதோட நேம்ஸ் எல்லாம் சொல்கிறேன். உங்களுக்கு நார்மலான ஒரு ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குமோ அதான் எங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரீசர் பார்த்துடலாம். எக்ஸ்ட்ரா தான் இதில் வந்து ஐஸ்கிரீம் காலியாச்சு. கீழே வந்து பால் ட்ரே இருக்கு இல்லையா, அதில் நாங்கள் வந்து கட் பண்ணனால மில்கை வந்து அதில் வைக்கலை. ஸோ அதை வந்து ஒரு டப்பாவில் மாற்றி வச்சுருக்கோம். இது வந்து மில்கி மிஸ்ட் பட்டர் இருக்குது, யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வச்சுருக்கோம். அம்மா அந்த மாதிரி எப்போவுமே யூஸ் பண்ணதை அப்படியே வைக்காமல் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருவாங்க. இது வந்து கிவி ஃப்ரூட் இருக்கு இல்லையா, அது அப்படியே வாங்கினது வச்சுருக்கோம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. இன்னும் சாப்பிட்டு பார்க்கல. ஆப்பிள்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் எப்போவுமே ஆப்பிள் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கும், எப்போவுமே இருக்கும். நான் சொன்னேன்ல மில்க்கு கட் பண்ணிட்டோன்னு சொல்லி, அதை வந்து இந்த பாக்ஸ்குள்ளே வச்சுருக்கோம். சோயா வந்து உரிச்ச அம்மா அந்த மாதிரி ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுப்பாங்க. எனக்கு நான் ஸ்கூலுக்கு கிளம்பும்போது லஞ்சுக்கு தேவைப்படும் இல்லையா, அப்போ வந்து நான் டக்குன்னு இது செஞ்சு கொடுத்துருவாங்க. இது பச்சை துவரம் பயிர் இருக்கு இல்லையா, அது இதையும் உரிச்ச அம்மா வச்சுருக்காங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே. இது வந்து கசூரி மேத்தி. இது வந்து நாங்கள் ஹோம்மேடாக ரெடி பண்ணது. இதோட வீடியோ வேணும்னா கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து முந்திரி பருப்பு. பேக்கெட்டில் இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா, உங்களுக்கு இது ஒரு டிப்ஸ்னு வச்சுக்கோங்க. பேக்கெட்டில் இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா இது ஒரு டப்பாக்குள்ளே போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து நிறைய ரெசிபிஸ் செய்யும்போது உங்களுக்கு தேவைப்படும் போது அதை எடுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. தட்டைப்பயிறு இருக்கு இல்லையா, இதுவுமே அம்மா அந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பூவுமே இந்த மாதிரி கட்டி அப்புறம் வாங்கினாங்கன்னா டப்பாக்குள்ளே போட்டு வச்சுப்பாங்க. சாமிக்கு தனியாக, எங்களுக்கு தனியாக தலைக்கு வைக்க அந்த மாதிரி வச்சுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெஜிடபிள்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டொமேட்டோ பார்த்துடலாம். தக்காளி, அது வந்து தக்காளிக்கானவே தனி ட்ரே. இதில் எப்போவுமே தக்காளி மட்டும்தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வெஜிடபிள்ஸ் பார்த்துடலாம். என்னென்ன இருக்குன்னா, கேரட், அப்புறம் இஞ்சி, சொரக்காய் இருக்குது, அப்புறம் லெமன் இருக்குது. அவ்வளோதான். வெஜிடபிள்ஸ் வந்து ஓவர். அப்படி மேலே வந்து வெனிலா எசன்ஸ் இருக்குது, கேக்லாம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல, ஹரிமா ப்ராடக்டில் இருக்குது. இது வந்து பீஸா சீசனிங்ஸ், சில்லி ஃப்ளிக்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து ஆர்கினோ சில்லி ஃப்ளிக்ஸ், ரெண்டுமே இருக்குது எங்ககிட்ட. இது பீட்சாக்குன்னு இல்லை, நிறைய ஸ்நாக்ஸ் செய்யும்போது வச்சுப்போம். இது வந்து ஜெனட்டில் எப்போவுமே எங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்கும், ஹரிமா ப்ராடக்ட்டு. சோயா சாஸ், க்ரீன் சில்லி சாஸ், ரெட் சில்லி சாஸ், அவ்வளோதான். இதுதான் இருக்குது சாஸஸில். இது வந்து சுண்டல், வெள்ளை சுண்டல். ஜாம்ஸ், நீங்கள் ஒரு ஜாம்ஸ் பிரியர் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஒரு பிரியர், பயங்கரமான பிரியர். எனக்கு ஜாம்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இது வந்து கண்டெய்னர் மாதிரி இருக்கிற பவுச்சு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதில் வந்து எல்லா பருப்புமே இருக்குது, ஒரு டிசைனில் வச்சுருக்கோம். கீழே வந்து அப்படியே பார்த்திங்கன்னா மேகி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும் எங்கள் ஃபேமிலியில். அதனால் இந்த மாதிரி ஃபேமிலி பேக்கெட் வாங்கி வச்சுப்போம். கார்ன்ஃப்ளெக்ஸ், இது வந்து இதோட பயங்கரமான பிரியர் நான். உங்களுக்கும் இது பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா டக்குன்னு இதை சாப்பிட்டுட்டு நான் கிளம்பிடுவேன், அதனால இது இருக்கும். அவ்வளோதான். நம்மளோட ஃப்ரிட்ஜ் டோர் வந்து ஓவர் ஆகிடுச்சு. இவ்வளோ தான் எங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்குது. அடுத்தடுத்து என்ன வீடியோ வேணும்னு கமெண்டில் கேளுங்க, என்ன ரெசிபிஸ் வேணுனாலும் கேளுங்க, நாங்கள் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சாகித்யா ஸ்ரீ vlogsஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.